ஹலோ வீவர்ஸ்! இது உங்கள் அறுசுவை அப்டேட். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு ஈவினிங் ஸ்நாக். இது ரவை வச்சு ரொம்ப சிம்பிளா பண்ணி முடிச்சிடலாம். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டா இருக்கும். பண்றதும் ரொம்ப சிம்பிளா பண்ணி முடிச்சிடலாம். ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இது போல செய்து கொடுத்தீங்கன்னா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. கடையில் போய் வாங்கி கொடுக்கறத விட நாமளே இது போல வீட்டில் செய்து கொடுத்துடலாம். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு 1/2 கப்பு சர்க்கரை எடுத்திருக்கேன். அதை மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா பவுடர் பண்ணிட்டு வந்துடலாம். பவுடர் பண்ணிவிட்டு சேர்க்கும்போது தான் மாவோடு நல்லா கலந்து வரும். இது செய்கிறதுக்கு 1 கப்பு ரவை எடுத்திருக்கேன். வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணாலும் எடுத்துக்கலாம். இதை ஒரு பவுலில் சேர்த்துக்கிறேன். இது கூட சர்க்கரை பவுடரையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு எந்த கப்பில் சர்க்கரை அளந்தமோ அதே கப்பில் 1/4 கப்பு பால் பவுடர் சேர்த்துக்கிறேன். ஒரு சிட்டிகை அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம். 150 கிராம் ரவை, 75 கிராம் சர்க்கரை எடுத்திருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவு பால் பவுடர் சேர்த்துருக்கேன். இதுதான் இதுக்கு அளவு. இதெல்லாம் சேர்த்துட்டு இது போல் கலந்து விட்டுக்கோங்க. இது போல் கலந்து விட்டுட்டு நடுவில் இது போல் ஒரு சின்னதாக குழி பண்ணிக்கோங்க. இதில் ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா இது போல் கலந்து விட்டுக்கோங்க. இது போல் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. ஒரு சப்பாத்தி மாவு பதத்தில் இருக்கணும். இதுக்கு தண்ணியோ பாலோ எதுவுமே சேர்க்க வேணாம். நம்ம சேர்த்துருந்த முட்டையிலேயே நல்லா கலந்து வந்துடும். நம்ம சர்க்கரை சேர்த்துருக்கிறதுனால அதுவே இலக்கம் கொடுக்கும். நம்ம பிசைஞ்ச மாவு இது போல் இருக்கணும். இதில் தண்ணி பால் எதுவுமே சேர்க்கல. இதுவே சரியாக இருந்தது. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் இலகுவாக இருந்தால் கொஞ்சமாக ரவை சேர்த்துக்கோங்க. ரவை நல்லா ஊறணும். அதனால் ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு 1/2 மணி நேரம் ஊற வச்சிடலாம். 1/2 மணி நேரம் கழிச்சு திறந்து பார்க்கலாம். இது நல்லா ரவை ஊறி வந்திருக்கு. ஒரு அளவுக்காக இது போல் ஒரு குழிக்கரண்டி எடுத்திருக்கேன். அதில் 3/4 குழிக்கரண்டி எடுத்துக்கிட்டு கைக்கு நடுவில் வச்சு நம்ம குலோப் ஜாமுனுக்குலாம் உருட்டுவோம்ல, அது போல் உருட்டிக்கோங்க. நல்லா உருட்டிட்டு லைட்டாக ஒரு அழுத்தி விட்டுட்டு இதுக்கு மேலே கத்தி வச்சுட்டு இது போல் கோடு போட்டுக்கோங்க. ரொம்ப அழுத்தி போட வேணாம். லைட்டாக இது போல் போட்டு விட்டுக்கோங்க. பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இது போலவே இன்னொன்று செய்து காமிக்கிறேன். இப்போ எல்லாத்தையுமே செய்தாச்சு. இதை பொரிக்கிறதுக்கு எண்ணெயை சூடுபடுத்திக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் ஸ்டவ்வை மிதமான சூட்டுக்கு வச்சுக்கோங்க. அப்போ தான் மேலேயும் வெந்து உள்ளேயும் வெந்து வரும். செய்து வச்சுருந்ததுலேருந்து 4-5 எண்ணெயில் சேர்த்துக்கலாம். இது போல் மெல்லமாக கலந்து விட்டுக்கோங்க. ஒரு பக்கம் நல்லா செவந்து வந்ததும் இது போல் திருப்பி போட்டுக்கோங்க. 2 பக்கமும் நல்லா இது போல் கலந்து விட்டு நல்லா பொன்னிறமானதும் வெளியில் எடுத்துடலாம். இப்போ எல்லாமே தயாராகிடுச்சு. இதை வெளியில் எடுத்துடலாம்.
இது போலவே மீதி இருக்கிற எல்லாத்தையும் பொரிச்சிட்டு வந்துடலாம். இப்போது நம்மளோட ஈவினிங் ஸ்நாக் சூப்பராக தயாராகிடுச்சு. இது போல் செய்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு வாரம் கூட கெட்டு போகாது. ஏர்டைட்டான பாக்ஸில் போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா கிறிஸ்பியாகவே இருக்கும். இதை உடச்சி காமிக்கிறேன். மேலே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ளே கொஞ்சம் சாஃப்டாக ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. இது போல் செய்து கொடுத்தீங்கன்னா எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.